ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சென்னை டு ஏலகிரி ட்ரிப் தான் நம்ம வந்திருக்கோம். நாங்கள் போகிற வழியில் சும்மா சடனாக ஏலகிரிலாம் போகல. வேலூரில் ஒரு ஃபங்க்ஷன் ஃபினிஷ் பண்ணிட்டோம். வேலூர்லேருந்து பக்கத்தில் தான் இந்த குடியார்த்தம், திருப்பத்தூர், ஏலகிரிலாம் சும்மா அங்கேயும் சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே போகலாமே அப்படின்ட்டு ஒன் டே ட்ரிப்பாக சடன் ட்ரிப்பாக தான் நாங்கள் ஏலகிரிக்கு போனோம். நாங்கள் போகிற வேலை ஆம்பூரில் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு ஆம்பூர் பஸ் ஸ்டாண்டில் நாட்டுச்சோளம் சாப்பிட்டுக்கிட்டு தான் ஏலகிரி ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏலகிரியில் சுற்றி பார்க்க ஒன்றும் இல்லை, ஆனால் அங்கே நிறையா ஃபால்ஸு, ரெசார்ட்ஸு, சாங்சுரிஸ் இருக்குது. நாங்கள் போனது இந்த இந்தியன் பேர்ட் சாங்சுரி. இந்த இந்தியன் பேர்ட் சாங்சுரியில் நிறைய வகை ஆஃப் சிக்ஸு, பேர்ட்ஸு, ரேபிட்ஸு, ஈமூஸ் இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஊர் நாட்டு நாய்கள்லாம் இருந்துச்சு. இங்கே இந்த பேர்ட்ஸ் அண்ட் முயல் இது மட்டும் இல்லை, இங்கே ஹாஸ்ட்ரிச்சு, ஈமு, அப்புறம் கவ்வு, டாக்ஸு, இந்த ஓல்ட் பீட் டாக்ஸ் லைக் ராஜபாளையம், செப்பிப்பாறை, கோம்பை அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் சில ஹார்சஸும் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் திஸ் இஸ் சைனிங் ஆஃப். Bye and cheers. Bye.